வெல்கம் டு நியூ சக்தி சேனல். இங்கே பாருங்கள், இது என்ன பார்த்தீங்களா? இதான் எக் ஃப்ரைட் ரைஸ். ஆமாங்க, எங்கள் வீட்டு நைட் டின்னர் ஸ்பெஷல். ஆமாங்க, எங்கள் வீட்டு நைட் டின்னர் சூப்பரான எக் ஃப்ரைட் ரைஸ். சரி, இந்த எக் ஃப்ரைட் ரைஸை உங்கள்கிட்ட காட்டணும் தான் இந்த பதிவு. இங்கே பாருங்கள், எதுவுமே போடலைங்க, வெறும் வெங்காயம், எக்கு, அப்புறம் மிளகாய், கொத்தமல்லி தழை, இது மாதிரி தான். சூப்பரான எக் ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக இருக்கா? வாங்க சாப்பிட்லாம். இந்த பசங்களுக்கு கேட்டாங்க, சரி நூடுல்ஸ் கேட்டாங்க. ஆக்சுவலாக நூடுல்ஸ்லாம் வேண்டாம், ஆக்சுவலாக எக் ஃப்ரைட் ரைஸ் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு 2 பேர்த்துக்கும் சூப்பரான எக் ஃப்ரைட் ரைஸ். ஆமாங்க, சூப்பராக இருக்கா? வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நியூ சக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விடுங்க, நியூ சக்தி சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.